guys, welcome back to Edwin vlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நம்ம ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவர் வந்து கொஞ்சம் budgies வந்து ப்ரீட் பண்றாரு. அவர்கிட்ட என்னெல்லாம் மியூட்டேஷன் இருக்குன்னு கேட்போம். அப்புறம் நமக்கு வந்து பிளான்ஸ் அவர் வச்சிருக்காரு. அவர் என்னெல்லாம் பிளான்ஸ் வச்சிருக்காரு நம்ம பார்க்கலாம். நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காரு. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஹாய் கைஸ், இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. இவரோட வீட்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இவர் வச்சுருக்க பேர்ட்ஸை பற்றி நம்ம இவர்கிட்ட கேட்கலாம். ப்ரோ உங்கள் பேர் சொல்லிவிட்டு நீங்கள். என் பேர் டார்வின். ஓகே ப்ரோ, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இதில் இருக்கீங்க? அந்த மாதிரி எதுவும் இல்லை, வந்துட்டு சின்ன வயசில் பேர்ட்ஸ் வளர்த்துக்கே இருக்கிறேன். அதுக்கு மேலே வந்துட்டு நான் சென்னையில் வந்தேன், ஜாப் போயிட்டுருந்தேன். இப்போ சின்ன மெடிக்கல் இஷ்யூ ஆனதுனால ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு 2 பேர்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்துட்டு அதுவும் பட்ஜெரிஸ் தான், பெரிய பட்ஜெட் பேர்டுன்னு என்கிட்ட இல்லை. வந்துட்டு பட்ஜெரிஸில் ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் க்ரைஸ் இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ வந்து என்கிட்ட வந்துட்டு ஒரு 14 பேர்டு இருக்குது. பேர் கிடையாது, 14 பேர்டு வந்துட்டு ஒரு 4-5 பேர் வச்சுருக்கிறேன். அதெல்லாம் நார்மலாக வச்சுருக்கிறேன். வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு வாங்கின பேர் 1 பேர் தான் நான் எடுத்து நான் அவுட்டோர் வெளியில் தான் வச்சுருந்தேன். எனக்கு வாங்கி கொண்டு வந்த மறுநாளையிலே வந்துட்டு அதோட மெயில் பேர்டை பூனை அடித்து அதோட ஒரு காலு போயிடுச்சு. அதனால நான் வெளியில் இப்போ வைக்கிறது கிடையாது, வீட்டுக்குள்ளாடி தான் வச்சுருக்கிறேன். அப்படி நார்மலாக அதை பராமரித்து அப்படியே வந்துட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ மியூட்டேஷன் இருக்குது ப்ரோ? மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா இப்போது வந்துட்டு ஒரு 3-4 வெரைட்டி மியூட்டேஷன் வச்சுருக்கிறேன். வந்துட்டு நீங்கள் என்ன ப்ரீடிங் என்ன ட்ரை பண்ணுறீங்களா? ப்ரீடிங் வந்துட்டு நான் லாஸ்ட்டாக வந்துட்டு ஆகஸ்ட்டில் தான் எடுத்தேன். கிட்டத்தட்ட எல்லாமே செமி அடல்ட்டு, ஒரே ஒரு மெயில் மட்டும் எனக்கிட்ட அடல்ட்டு மெயில் இருந்துச்சு எடுக்கும்போது. லாஸ்ட்டாக எடுத்தேன் நவம்பரில் நான் ப்ரீடிங் போட்டேன். 2 பேரை இண்டிவிஜுவலாக தனியாக போட்டு நான் ப்ரீடிங் போட்டேன். ப்ரீடிங் போட்டு எனக்கு ரிசல்ட்டுன்னு சொல்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு அதான் என் வீட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கிளச்சு. அதில் வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட 8 எக்கு கொடுத்துச்சு. 2 பேர்லையும் கூட 4 வச்சுச்சு. 5 எண்ணம் எனக்கு வந்துட்டு ரிசல்ட்டு வந்துடுச்சு. அண்ட் 1ல் வந்துட்டு 3 எக்கு, 1ல் வந்துட்டு 2 சிக்கு இருக்குது. சிக்கு இருக்குது. இப்போ நார்மலாக அது வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 10 to 15 days ஆகிடுச்சு சிக்கு. உங்களுக்கு இந்த விஷயம்லாம் நாங்கள் இடையில போடுறோம். ஓகே ப்ரோ, நீங்கள் அப்புறம் இந்த இதெல்லாம் செடியெலாம் வச்சுருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் அடிஷமாக சொல்லுங்கள் ப்ரோ. இது சின்ன ஹாபி தான் ப்ரோ. வந்துட்டு அது பெரிய எதுவுமே கிடையாது. வந்துட்டு வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால வந்துட்டு என்னோடய மைண்ட் அப்படியே ரிலீஃப் ஆகுறதுக்காக சும்மா வச்சுட்டேன். வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த தக்காளி இந்த மூட்லேருந்து வந்துட்டு ஒரு 14-15 தக்காளி நின்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 8 எண்ணம் எடுத்துட்டா, மீதி பேலன்ஸு இப்போ நிற்கிது. இடையில ஊருக்கு போயிருந்தேன், அதனால் வந்துட்டு கொஞ்சம் மிளகாய் இருந்தது என்னால் பார்க்க முடியல. வந்துட்டு அதெல்லாம் நாசம் ஆயிடுச்சு. இப்போ மிளகாய் அப்படின்னு திரும்பவும் வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் அது க்ரோத் எப்படி இருந்துச்சு. இப்போ உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து என்னெல்லாம் வாங்க வீட்டு உள்ளாடி போய் பார்க்கலாம். வந்துட்டு ஒரு 3 kg தான் இருக்குது. உள்ளாடியே போகலாம், வந்துட்டு அப்படியே சொல்லிடலாம். இது ரொம்ப சூப்பராக வச்சுருக்கீங்க ப்ரோ. நீங்கள் இல்லை இதுக்காக மேட்லாம் போட்டு வச்சுருக்கிறீங்க. சரி, இதை பற்றி என்ன கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ரோ. இதுதான் ப்ரோ செட்டப்பு. இப்போ வரைக்கும் ஒரு கேஜி நியூவாக கொடுத்துருக்குறேன். அதனால தான் இதில் கொஞ்சம் பேர்ட்ஸ் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 பேர் 3 எக்ஸ்ட்ரா ஃபீமேலும் இருக்குது. இது ஃபஸ்ட்டு நான் ப்ரீடிங் போட்டது. இது 2க்கு 1.5 kg ஒரு போட்டு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இது 1.5க்கு 1 இந்த கேஜி வந்துட்டு என்கிட்ட ஃபஸ்ட்டு இருந்த கேஜி சின்னதாக இருந்ததுனால சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். அதில் இருக்கிறது வந்துட்டு 1 ஸ்கை ப்ளூ ஒயிட் ஃபேஸு. அது வந்துட்டு ஒயிட்டில் வந்துட்டு பைடி மியூட்டேஷன் இருக்குது. ஆனால் எனக்கு இதில் எனக்கு கிடச்சிருக்கு 2 சிக்கு இருக்கிறது வந்துட்டு ரெட் ஐ இருக்குது. ரெட் ஐ 2 சிக்கு இருக்குது என்கிட்ட. இது வந்துட்டு இது லைட் க்ரீன் எல்லோ ஃபேஸு. இதோட பேர் வந்துட்டு உள்ளாடி இருக்குது. இது மெயிலு, அடல்ட்டு மெயில் வந்துட்டு. அதே மாதிரி வந்துட்டு இதோட ஃபீமேல் வந்துட்டு உள்ளாடி இருக்குது. அது வந்துட்டு எல்லோ பைடில் அதில் 3 சிக்கன் என்கிட்ட இருக்குது. அது நார்மல் தான் வந்துட்டு. இன்னும் இதில் இருக்கிறது ஒரு 3 மியூட்டேஷன் இருக்குது.
ஒன்று வந்துட்டு கிரஸ்டட் இருக்குது. எனக்கு 2 கிரஸ்டட் வந்துட்டு நான் செமியில் எடுத்துகிட்டு வந்தேன். அது 2மே மெயில் எனக்கு வந்துட்டு அன்றைக்கி கிடச்சது. அம்ப்ரெல்லா கிரஸ்டடு. அதுக்கு மேலே வந்துட்டு ஸ்டஃப்டு பஜ்ஜீஸ் இருக்குது. ஸ்டஃப்டுன்னு சொல்லும்போது அது 2மே மெயில் தான். ஆனால் இப்போ வந்துட்டு நார்மல் இந்த டிஎஃப் கூட டபுள் ஃபேக்டர் எல்லோ கூட அது வந்துட்டு பேராக இருக்குது. அதான் ஒரு பேர் இருக்குது. மீதி 3 நேரம் இது வந்து என்கிட்ட இருந்தது ஒரு ஃபில் பிரேக்கோட பேர் வந்துட்டு இது பாடி ஃபுல் ஃப்ரில்லு, கேப்பு வராது, பாடி ஃபுல் ஃப்ரில்லு வந்துட்டு எனக்கு அது கிட்ட இருந்தது வந்துட்டு என் மெயில் வந்து ஃபீமெயில் வந்து என் ஃப்ரெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டான். அவனுக்கு வந்துட்டு அவனோட இதுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால வந்து நான் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு இது தனியாக தான் இருக்குது, அது தனியாக வச்சுருக்கிறேன். இனி எனக்கு அம்ப்ரெல்லா கிரஸ்டடுக்கு மட்டும் வந்துட்டு 2 ஃபீமெயில் நான் எடுக்கிறது மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேன். ஓகே ப்ரோ, இதுக்கு நம்ம ஃபுட்டுலாம் என்ன ப்ரோ பண்ணுறீங்க? ஃபுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டு எனக்கு இங்கே இருக்கிறதுல வந்துட்டு நான் வந்து எக்லே பண்ணி இருக்கிறதுல 2லையும் வந்துட்டு சீடு மிக்ஸ் தான் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். சீடு மிக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இது நார்மல் தான். நார்மலாக வந்துட்டு நான் வந்துட்டு சீடு மிக்ஸ் வச்சுருவேன். அதே மாதிரி 2 டைம்ஸ் டெய்லி 2 டைம்ஸ் நான் வந்துட்டு வாட்டர் சேஞ்ச் பண்ணுவேன். அதுக்கு மேலே எல்லா கேஜிலையும் என்கிட்ட இருக்க இந்த 3 கேஜிலையும் வந்துட்டு கால்சியம் போனும் இருக்கும். அதே மாதிரி கட்டில் ஃபிஷ் போனும் வந்துட்டு 3லையும் நான் வச்சுருப்பேன் எப்போவுமே வந்து. பின்னா இலை வர்க்கங்கள் வந்துட்டு கீரை, துளசி இலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டுருவோம் வந்துட்டு. கீரை வகைகள் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் எல்லா கீரை வகைகளும். அதே மாதிரி வந்துட்டு டிவார்மிங் வந்துட்டு நான் இது வரைக்கும் மெடிசின் கொடுத்து பண்ணது கிடையாது. டிவார்மிங் நான் பண்ணுவேன் வந்துட்டு. எனக்கு வந்துட்டு சின்னதாக வந்துட்டு இந்த ஃபுட்டில் வந்துட்டு இதோட வேஸ்ட் எல்லாம் வரும்போது வந்துட்டு அது எங்களுக்கு வயத்தில் வந்துட்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. சான்ஸ் வந்துட்டு 2-3 வந்துட்டு ஒரு வாட்டி சின்னதாக ரொம்ப டல்லாக இருந்ததுனால வந்துட்டு ஒரு வாட்டி நான் இப்போ டிவார்மிங் பண்ணியிருக்கேன். அது நேச்சுரலாக பண்ணேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எனக்கு வந்துட்டு நான் வந்துட்டு வேப்பங்கொழுந்து யூஸ் பண்ணி தான் வந்து டிவார்மிங் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ப்ரோ நம்மளோட கேஜில் நீங்கள் என்ன ப்ரீடிங் என்ன ட்ரை பண்ணியிருக்கீங்களா ப்ரோ? ப்ரீடிங் தான் இதை போட்டு விட்டுருக்கிறது. இது ரிசல்ட் எனக்கு கிடச்சிச்சு. பட் வந்துட்டு ப்ரீடிங் ஆமாம் எனக்கு 100% எனக்கு வந்துட்டு ஹாப்பி தான். நான் நார்மலாக வந்துட்டு என் வீட்டில் நான் ஒரு ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது எதுவுமே செயிலு அந்த மாதிரி எந்த நோக்கத்தோட ஸ்டார்ட் பண்ணல. எனக்கு ஒரு மன நிம்மதி இதுங்களை பார்க்கும்போது வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு இதில் அது சின்ன வயசில் எடுத்தது அந்த ஸ்டஃப்டு அந்த இது வந்துட்டு எனக்கு அந்த இது கிடைக்கும்போது 22 நாள் தான் ஆச்சு. அது வெளியில் விட்டால் கூட வந்துட்டு வீட்டில் நான் க்ளோஸ் பண்ணி விட்டால் கூட பறந்து அது சுற்றி வந்து இந்த கேஜில் தான் இருக்கும் வந்துட்டு. ஃபோட்டோஸும் என் இன்ஸ்டாகிராமில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன் வந்துட்டு. அது என்கிட்ட இருக்கிறது வந்துட்டு. ஆனால் ஃபெதர் எதுவுமே நான் ப்ளக் பண்ணலை. நான் எதுக்குமே வந்துட்டு பேர்ட்ஸை ஃபெதர் ப்ளக் பண்ணி அதோட அழகு அந்த மாதிரி எதுவும் போக விட மாட்டேன் வந்து. அது நேச்சுரலாக இருக்கிற எப்படியோ அந்த மாதிரி அப்படி இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ப்ரீடிங் எல்லாம் வந்து நார்மலாக வந்துட்டு அதை உங்களுக்கு ட்ரை பண்ணலாம் வந்துட்டு. இண்டிவிஜுவலாகவும் பண்ணலாம், காலனியாகவும் பண்ணலாம். அந்த இண்டிவிஜுவல் ப்ரீடிங்லாம் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும் வந்துட்டு. நமக்கு தனித்தனியாக வந்துட்டு அதை வந்துட்டு ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகாமல் வந்துட்டு டைமை வந்து சேவ் பண்ணிக்கலாம். இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போட்டாச்சுன்னா அவன் வந்து ஃபுட்டு வைக்கிறதும் அந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயத்தில் இருந்தாலும் டைம் சேவ் ஆகிடும். காலனின்னா நமக்கு எடுத்து பார்க்குறதும் வந்துட்டு அந்த இதுவும் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வந்துட்டு. நம்ம வந்து ப்ரீடிங்க்கு எப்படி ப்ரோ ஒரு பேர்டு இது நல்ல பேர்ட் செலக்ட் பண்ணுறது? ப்ரோ பேர்டுன்னு சொல்கிற வரைக்கும் பேர்டு எல்லாமே நல்லது தான். அது நம்ம பார்த்துக்கிற விதம் தான் வந்துட்டு. ப்ரீடிங் செலக்ட் பண்ணணும்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் வந்துட்டு. எப்போவுமே அடல்ட்டு பேர்டு வாங்கி அடல்ட்டு பேர் வாங்கி வந்துட்டு பண்ணுறத விட நீங்கள் ஒரு டம்பாக வந்துட்டு என்ன சொல்கிறது ஒரு 5-6 பேர்டு வந்துட்டு செமி அடல்ட்டாக சூஸ் பண்ணுங்கள். அதில் வந்துட்டு ஃபீமேல் இருக்கலாம், மெயில் இருக்கலாம் வந்துட்டு. எல்லாமே பேர் ஆகணும்னு கிடையாது. நார்மல் பேர் இருக்கலாம் வந்துட்டு. அது ஒரு 2-3 மாதம் ஆகும்போது தனித்தனியாக செப்பரேட் ஆகிடும். இந்த பேராக தெரிஞ்சிடும். அந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு பார்க்கலாம் வந்துட்டு பேராக தெரிஞ்சதான் மாற்றி போட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிட்ட ஒரு 8 மந்த்ஸ் இல்லைன்ட்டு வந்துட்டு ஒரு 11 மந்த் தாண்டியாச்சுன்னா நல்ல ப்ரீடிங் எடுத்துடலாம் வந்துட்டு. ஒரு புதுசாக ப்ரீட் பண்ணுறது வந்துட்டு ஒரு செமி அடல்ட் பேர்டுனா 11 மந்த் தாண்டி ஒரு அடல்ட் ஸ்டேஜ் ஆகுறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் என்னோட சஜஷன் வச்சுட்டு 11 மந்த் 1 இயர்னா நல்லா இருக்கும். இந்த பேர்டோட ஹெல்த் கண்டிஷன் எல்லாம் நல்லா இருக்கும். அதை வந்து இண்டிவிஜுவலானா பிடிச்சி தனியாக போட்டுருணும். ஒரு 5-6 டேஸ் வந்துட்டு ஒரு 5 டேஸ் தனியாக ஒரு கேஜில் விட்டுட்டு போட்டோ வச்சு விட்டுருணும். அவ்வளோதான் வந்துட்டு. ஒரு 20 டேஸ் இல்லைனா ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளாடி அது எக் லே பண்ணிடும். அது மேலே ஒரு 1 மந்த் எடுக்கும்போது நமக்கு அதோட ரிசல்ட் என்னன்னு கிளியராக தெரியும்.
கைஸ் இன்னைக்கு வீடியோ வந்து நம்மளுக்கு எவ்வளோ தான் ப்ரோ. இன்னைக்கு எங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. வெல்கம் ப்ரோ. சரி, உங்களுக்கு வந்து பஜ்ஜீஸ் பற்றி எதனா டவுட்ஸு எதனா வேறு எதனா வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஃபார்மாக நாங்கள் வீடியோ போடுறோம். மற்றபடி உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் அவ்வளோதான் ப்ரோ. கைஸ் இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் மட்டும் மறக்காமல் பண்ணுறேங்க. பாய் கைஸ்.